हाय फ्रेंड्स எல்லாருக்கும் வணக்கம் நான் சுஹாஸ்னி இன்னைக்கு நம்ம வீடியோல प्रीवियस இயர் क्वेश्चन पेपर பார்க்க போறோம் பிஎட் ஃபர்ஸ்ட் இயரோட சைல்ட்ஹூட் அண்ட் க்ரோயிங் அப் தான் சோ இதுல 3 இயர் பேப்பர் இருக்கு 2017 18 19 ஓகே இது வந்து 70 மார்க்ஸ் பேப்பர் மொத்தமா 10 क्वेश्चंस இருக்கும் எனி 7 அட்டெண்ட் பண்ணோம் ஈச் क्वेश्चन கேரிஸ் 10 மார்க்ஸ் சோ 7 into 10 70 மார்க்ஸ் ஓகேங்களா சோ வாங்க क्वेश्चंस பாப்போம் ஃபர்ஸ்ட் क्वेश्चन Is urbanization a boon or bane? So, this is 2017 first question. Next, elaborate the impact of nature and nurture on the growth and development of children. This is 2018 first question. Next, examine factor influence the growth and development of child. So, this is 2019 first question. So next, second question Papu. Elaborate the various problems of Indian adolescent. As a teacher, how will you tackle the problem? So idu vandu 2017 second question. Next, bring out the various dimensions, growth and development. Explain the Piaget's theory of environmental development. So idu vandu 2018 second question. Next, discuss the physical and emotional developments of adolescents. So, this is 2019 second question. Next, third question, Patrala. What are the ill effects of media violence? How will you protect the mental health of the children from media violence? So, this is 2017 third question. Next, discuss the role of social agencies in the developments of children. So, this is 2018 third question. Next, examine Piaget's theory of cognition development and states its implications on education. So, this is 2019 third question. So, this is what you know, Piaget's theory kunja concentration panni padikino. Okay, so next, fourth question paathirala. Explain the Erikson's stages of child development. So, this is 2017 fourth question. Next, who is an adolescent? Enumerate the various developmental tasks of adolescents. So, this is 2018 fourth question. Next, bring out the role of school in child development. So, this is 2019 fourth question. Okay, so next, fifth question paathirala. Differentiate between growth and development. Enumerate the principles of growth and development. So, this is 2017 fifth question. Next, what do you understand by gender stereotypes? Describe the influence of gender stereotyping in adolescent. So, this is 2018 fifth question. Next, suggest some measures for developing non-gender stereotype among children. So, this is 2019 fifth question. So, next sixth question paathirala. What do you understand by gender stereotyping? Describe the causes of gender stereotyping in India. So, this is 2017 sixth question. Next, who are the marginalized children? Suggest measures to promote the status of marginalized children. So, this is 2018 sixth question. So, next, list the problems faced by the children living in slum areas and state your suggestions to rectify it. So, this is 2019 sixth question. Okay, so now seventh question. Elaborate the different types of marginalized children and suggest measures to promote the status of marginalized children. So, this is 2017 seventh question. Okay. So, next, explain the role of play in the various dimensions of child development. So, this is 2018 seventh question. Next, discuss the problems faced by the girls in school and home. So, this is 2019 seventh question. So, next, Papu,
எக்ஸ்பிளைன் த ரோல் ஆஃப் பிளே லைஃப் இன் த டெவலப்மெண்ட் ஆஃப் சைல்டு. ஸோ இது வந்து 2017 கேட்ட 8th க்வெஷ்சன். நெக்ஸ்ட், பிரிங் அவுட் த இம்பேக்ட் ஆஃப் மீடியா ஆன் அர்லி சைல்ட்ஹுட் டெவலப்மெண்ட். ஹவ் வில் யூ ப்ரமோட் ஹெல்தி மீடியா யூசேஜ் அமாங் சில்ட்ரன். ஸோ இது வந்து 2018 கேட்ட 8th க்வெஷ்சன். நெக்ஸ்ட், டிஸ்கிரைப் த ரோல் ஆஃப் ஸ்போர்ட்ஸ் இன் வேரியஸ் டைமென்ஷன்ஸ் ஆஃப் சைல்ட் டெவலப்மெண்ட். சேம் தான், ப்ளே அண்ட் கேட்டிருக்காங்க, இதில் ஸ்போர்ட்ஸ்ன்னு கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ இது வந்து 2019 கேட்ட 8th க்வெஷ்சன். ஸோ நெக்ஸ்ட் 9th க்வெஷ்சன் பார்த்துடலாம். வாட் ஆர் த ஃபேக்டர்ஸ் ஃபார் என்விரான்மெண்டல் டீக்ரேடேஷன்? எக்ஸ்பிளைன் இட்ஸ் இம்பேக்ட் ஆன் சைல்டு டெவலப்மெண்ட். ஸோ இது வந்து 2017 கேட்ட 9th க்வெஷ்சன். நெக்ஸ்ட், ரைட் நோட் ஆன் மீடியா வயலன்ஸ். வாட் இஸ் எஃபெக்ட் ஆஃப் மீடியா வயலன்ஸ் ஆன் அடோலசன்ஸ் பிஹேவியர்? வாட் ரெமிடி வில் பி டேக்கன் டு மினிமைஸ் மீடியா வயலன்ஸ்? ஸோ இது வந்து 2018 கேட்ட 9th க்வெஷ்சன். நெக்ஸ்ட், அனலைஸ் த இம்பேக்ட் ஆஃப் மீடியா வயலன்ஸ் ஆன் அடோலசன்ஸ். ஸோ இந்த மீடியா வயலன்ஸ் மேலே கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி படிங்க. ஓகே, நிறைய க்வெஷ்சன்ஸ் இது பேஸில் வந்திருக்கு. ஸோ இது வந்து 2019 கேட்ட க்வெஷ்சன். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் லாஸ்ட் அண்ட் ஃபைனல் 10th க்வெஷ்சன் பார்த்துடலாம். வாட் மெத்தட்ஸ் வில் யூ அடாப்ட் டு ஸ்டடி த பிஹேவியர் ஆஃப் அடோலசன்ஸ் இன் நேச்சுரல் செட்டிங்? ஸோ இது வந்து 2017 கேட்ட 10th க்வெஷ்சன். நெக்ஸ்ட், டிஸ்கிரைப் த பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ் ஆஃப் எல்பிஜி ஆன் சைல்ட் டெவலப்மெண்ட். எல்பிஜினா லிபரலைசேஷன், ப்ரைவேட்டைசேஷன் அண்ட் குளோபலைசேஷன். ஓகே, ஸோ இது வந்து 2018 கேட்டிருக்காங்க. சேம் க்வெஸ்சன் 2019 ரிப்பீட் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், எக்ஸ்பிளைன் த இம்பேக்ட் ஆஃப் லிபரலைசேஷன், ப்ரைவேட்டைசேஷன் அண்ட் குளோபலைசேஷன் இன் சைல்ட் டெவலப்மெண்ட். சேம் க்வெஸ்சன். ஸோ இது வந்து 2019 கேட்டிருக்காங்க, சேம் 10th க்வெஸ்சன். ஓகே, ஸோ இந்த எல்பிஜி மேலே கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருக்கட்டும். ஓகேங்களா, ஸோ ரொம்ப ஈஸி தான். பட் இன்ட் பாயிண்ட்ஸ் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் ஓன் க்வெஷ்சன்ஸ் மாதிரியும் வந்திருக்கும். பட் நீங்கள் ஒரு இன்ட்டை ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா அதை பொறுத்தே அதுக்கு சம்மந்தப்பட்ட மாதிரியே எழுதிடலாம். ஓகேங்களா, ஈஸியாகவும் ஸ்கோர் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ 3-4 பேஜ் வர மாதிரி கவர் பண்ணுங்கள். இம்பார்ட்டண்ட் பாயிண்ட்ஸும் மார்க் பண்ணுறது, அந்த ஹைலைட் பண்ணுறது, அதெல்லாமே பேப்பரில் இருக்கணும். அழகாக ஸ்பேஸ் விட்டு மென்ஷன் பண்ணுங்கள். ஓகேங்களா, அவங்களுக்கு படிக்கவும் ஈஸியாக இருக்கணும் அந்த மாதிரி. ஓகேங்களா, ஸோ கண்டிப்பாக மார்க்ஸ் வந்து ஹையஸ்ட் ஆகிடும். சரி, ஓகே. ஸோ இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணால் அடுத்து நான் போட போகிற எல்லா க்வெஷ்சன்ஸோட வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா, ஃபைன். லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா, இந்த வருஷம் எக்ஸாமை ரொம்ப நல்லா பண்ணுங்கள். ஃபைன், தேங்க்யூ, தேங்க்யூ ஸோ மச்.